ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வீரப்பம்பளை பைபாஸில் இருக்க கார்போ கிளீனிங் அப்படி சொல்லிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஒர்க் ஷாப் எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காரில் இருக்கிற கார்பன் கண்டென்ட் வந்து இன்ஜினை பிரிக்காமே வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் இருக்கிற ஏர் ஃபில்டர் மட்டும் கட்டி சின்ன பைப்பை வந்து உள்ள இன்செர்ட் பண்ணுறாங்க. அந்த இன்ஜினுக்குள்ள இன்செர்ட் பண்ணிட்டு இதுக்குன்னு ஒரு தனி மிஷின் வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ஹைட்ரஜன் சொல்லி 2 கேஸை வந்து வச்சிருக்காங்க. இதில் ஃபிக்ஸ்டு டைமையாக 40 மினிட்ஸை வச்சுக்கிட்டு நம்ம கேஸை வந்து உள்ள இன்செர்ட் பண்ணுறோம். எவ்ரி 10 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கார்பன் கண்டென்ட் எல்லாமே வெளியே வருது. ஸோ இதே மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் பண்ணுறாங்க. எவ்ரி 10 மினிட்ஸ் இது ரொட்டீனாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா அந்த காரோட கார்பன் லெவல் எல்லாமே பியூரா வெளியேற்றிடுது. ஸோ காரோட இன்ஜின் சவுண்டே டிஃப்ரெண்டாக இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே 2 பக்கம் மட்டும் தான் இப்படி யூஸ் பண்ணுறாங்க. 2 கேஸ் யூஸ் பண்ணி கார்பன் வந்து க்ளீன் பண்ணுறது. ஒன்று வந்து சென்னையில், 2வது வந்து ஈரோட்டில். இவங்க மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லா மாடல் காருக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆடியிலேருந்து எல்லா சீரிஸ் காருக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வீல் பேலன்சிங், வாட்டர் சர்வீஸ், டிங்கரிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் யாராவது கார் வச்சிருந்தா மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட கேஷ்பேக் ஆஃபர்ஸும் இருக்கு. நீங்க ஏதாவது வெளியே போறீங்க, உங்க ஆக்டிங் டிரைவர்ஸ் வேணாலும் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட ஃபுல் டீடைல்ஸ் நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ண கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரம் ஈரோட் பிளாகர்.